3 டம்ளர் தண்ணியில் கற்பூரவள்ளி 2 கைப்பிடி, துளசி 2 கைப்பிடி ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி, சோம்பு, சீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை 2 லவங்கம். சோம்பு நான் ஆல்ரெடி அதில் போட்டேன். ஸோ சீரகம் மட்டும் அந்த தட்டில் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 7 to 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த சாறு ஃபுல்லாக அதில் இறங்கிடும். ஒரு டம்ளரில் நீங்கள் ஃபில்டர் பண்ணி காலையில் ஈவினிங் காலையில் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கலாம், இல்லை சாப்பிட்டதுக்கு ஒரு ½ hour முன்னாடியும் குடிக்கலாம். அதே மாதிரி ஈவினிங்கும் பிஃபோர் டீ நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த பிஃபோர் டைமில் நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரி 3 days 2 வேளை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான எஃபெக்ட். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இம்யூனிட்டி பவரை நல்லா பூஸ்டப் பண்ணும். கண்டிப்பாக இந்த கோல்டு ரெமெடியை நீங்கள் ஹோமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.